வணக்கம், நான் உங்கள் சாரா. ஸோ மார்ச் ஏப்ரல் வந்தாலே நம்ம ரொம்ப பரபரப்பாக இருப்போம். எதுக்காக அப்படின்னா, அமீரகத்தில் குழந்தைங்கள ஸ்கூலில் சேர்க்கணும் அப்படிங்கிற பேரண்ட்ஸுக்கு இந்த ஸ்ட்ரெஸ் அண்ட் ப்ரெஷர் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அதிகமாக இருக்கும். ஏன்னா எஜுகேஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுடைய குழந்தைங்களுக்கு நம்ம எந்த பேஸ் எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறதுல வந்து எல்லா பேரண்ட்ஸுமே கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து அட்மிஷன் உங்கள் குழந்தைங்களுக்கு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, கண்டிப்பாக இந்த ஸ்கூலை நீங்கள் சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ உங்களுக்காக. அப்படி எந்த ஸ்கூல் சாரா, ஏன் நீங்கள் இந்த ஸ்கூலை வந்து இவ்வளோ வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்களா? எஸ், தெர் இஸ் a ரீசன். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கு தெரியும். நான் நிற்கிறது ஹேபிட்டட் ஸ்கூல் அஜ்மானில். ஸ்கூல் காரிடார்ஸ், ஸ்டெப்ஸ் இதெல்லாம் நடந்து வரும்போதே இல்லை, என்ன ஒரு அழகான ஒரு இயற்கையோட ஃபீல் தெரியுமா? ஒவ்வொரு கிளாஸ் ரூம்ஸாக அப்படியே சுற்றி பார்த்து வரும்போது அவ்வளோ ஹைஜீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அந்த சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லேருந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக உட்கார மாதிரியும் இருக்குது. குழந்தைங்களுக்கு வந்து ஏதாவது அவங்களுக்கு ஒரு மூட் ஸ்விங் இருந்தால் கூட டக்குன்னு அந்த பின்னாடி திரும்பி பார்க்கும்போது அழகான ஃப்ளவர்ஸ், கிளிகள் சத்தம் இதெல்லாம் கேட்கும்போது அவ்வளோ அந்த ஒரு அட்மாஸ்பியரில் உட்காந்து படிக்கிறதுக்கான அந்த படிப்பு கூட சேர்ந்து ஒரு மன நிம்மதியும் வந்து கண்டிப்பாக நமக்கு இங்கே கிடைக்கும். குழந்தைங்கள்லாம் இப்போது கையில் புக்ஸ் எடுக்கிறாங்களோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக கேஜெட்ஸ் அப்படிங்கிறத வச்சுருக்காங்க. ஸோ இப்போ வந்து கோடிங் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், நிறைய இடத்துல கேள்விப்படுறோம். கோடிங்க்குன்னு ஸ்பெஷல் கோர்சஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இங்கே ஹேபிட்டட்டில் வந்துட்டு கிரேடு 1லேருந்து கோடிங் வந்து அவங்க சிலபஸ்லேயே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இது மட்டுமே இல்லாமல் எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது, நான் வந்து ஒரு டிஜிட்டல் ஃபெஸ்ட் பற்றின ஒரு வீடியோ போட்டிருந்தேன், தட் ஆல்சோ ஃப்ரம் ஹேபிட்டேட். குழந்தைங்க வந்து எப்போவுமே வந்து கம்ப்யூட்டரில் ஃபோனில் வந்து இருந்தால் கூட அதையும் எப்படி எந்த அளவுக்கு டெக்னிக்கலாக அவங்க யூஸ் பண்ணலாம், அவங்க நாலேஜை வளர்த்துக்கலாம். ஸோ அப்படி வளர்த்த குழந்தைங்களை வந்து என்கரேஜ் பண்ணுற விதமாக தான் இந்த ஒரு டிஜிட்டல் ஃபெஸ்ட் 2023 வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இருந்து நிறைய குழந்தைங்க வந்து இன்டர்நேஷ்னலி ஜாயின் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா தக்காளி எனக்கே பார்க்குறதுக்கு இல்லை, அப்படி நம்ம ஊரில் கூட நம்ம இந்த அளவுக்கு வந்து ஒரு தக்காளி தோட்டத்தை பார்த்துருக்கோமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இவ்வளோ அழகாக இந்த ஸ்கூலில் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. அண்ட் இது மட்டுமே கிடையாதுங்க, உங்களுக்கு கத்திரிக்காய் வேணுமா, வெண்டைக்காய் வேணுமா, அதுக்கப்புறமா வந்து பம்கின் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான வெஜிடபிள்ஸை வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து இங்கே ஹார்வெஸ்ட் பண்ணலாம். அண்டு குழந்தைங்க தான் இதை ஃபுல் அண்ட் ஃபுல் டேக் கேர் பண்ணிக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி அதை விதைக்கிறதுல இருந்து அதை அறுவடை பண்ணி எடுக்கிற வரைக்கும் அந்த குழந்தைங்க அவ்வளோ பொறுப்பாக அதை பார்த்துக்கிறாங்க. ஸோ இயற்கையோட, ஏன்னா விவசாயம் அப்படிங்கிறதெல்லாம் மறந்து போயாச்சு. எல்லோரும் பேசும்போது பேசுகிறாங்க விவசாயம் ரொம்ப முக்கியம், வீட்டில் வந்து எல்லோரும் வந்து ஒரு செடி வளர்த்துங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அதை எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் அதை வந்து நம்ம எக்ஸிபிட் பண்ணுறோம் அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதுக்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருக்குது ஹேபிட்டட் ஸ்கூல் பார்த்தாச்சு, எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் அடுத்ததாக நமக்கு வர கேள்வி என்ன அப்படின்னா, டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்களா? நாங்கள் துபாயில் இருக்கோம், ஷார்ஜாவில் இருக்கோம், எங்களுக்கு அஜ்மானில் இருக்கிறவங்களுக்கு அஃப்கோர்ஸ் எஸ். ஆனால் இந்த எமிரேட்ஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்கா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு எஸ், வெரி மச் அவைலபிள். அண்ட் இன்னொரு விஷயம் நீங்கள் நோட் பண்ணுங்களேன், எப்போவுமே வந்து ஆப்போசிட் டிராஃபிக் அப்படிங்கிறதுனால குழந்தைங்க வந்து டிராஃபிக் ஜாமில் ஸ்டக் ஆகாமல் ஈவன் டு அண்ட் ஃப்ரோ வந்து அவங்களுடைய ட்ராவல் கண்டிப்பாக ஸ்மூத்தாக இருக்கும். அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் இஸ் அவைலபிள். இந்த ஸ்கூலை உங்களுக்கு காட்டுறதுக்காக ஒவ்வொரு இடத்தையும் விசிட் பண்ணும்போது சொல்லணும் அப்படிங்கிற சொல்லாமல் ரசித்து சொல்கிற அளவுக்கு இந்த ஸ்கூலை வந்து அவ்வளோ அழகாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. மெயினாக சொல்ல போனோம் அப்படின்னா ஒரு கம்ப்ளீட் ஈக்கோ ஃப்ரெண்ட்லி. நமக்கு வந்து இப்போ நான் வந்து நம்ம சாரா அப்படிங்கும்போதே குற்றாலம், அந்த குற்றாலத்தினுடைய அழகான சாரல், நல்ல ஒரு காற்று, இயற்கை அப்படிங்கிற இடத்துலேருந்து வளர்ந்து வரும்போது நம்ம அமீரகத்தில் இவ்வளோ அழகான இயற்கையை பார்க்குறதுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா குழந்தைங்களுக்கு ஓடி ஆடி விளையாடுறதுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு இடம், ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்குது. அண்ட் ஃபார்மிங்க்கு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு வந்து வாங்கியிருக்காங்க இந்த ஸ்கூலில். அது மட்டுமே இல்லாமல் கோடிங் பற்றி கூட நம்ம பேசிகிட்டே இருந்தோம். கோடிங்காகையும் வந்து கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு வந்து ஹேபிட்டட் ஸ்கூல் வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ இயற்கையில் அவுட்டோர் கிளாஸஸ் கூட இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு எப்போவாவது சொல்கிறாங்க, டீச்சர் கொஞ்சம் வெளியில் போய் இயற்கையோடு படிக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது உடனே அவங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு வெளியில் இந்த அழகான கார்டனில் உட்காந்து படிக்கிறதுக்கான வாய்ப்பு அண்ட் அழகான கிளிகளுடைய சத்தங்கள், அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி, சாப்பாடுன்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ த கம்ப்ளீட்
நேச்சர் ஃப்ரெண்ட்லி ஸ்கூல் தான் ஹேபிடேட் ஸ்கூல். ஸ்கூலில் வந்து ஒரு குழந்தைய கொண்டு போய் சேர்க்கும்போது அங்கே என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கும், படிப்பு இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதையும் தாண்டி எந்த விதத்துலலாம் குழந்தைங்க என்டர்டெயின் ஆவாங்க அப்படின்னு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வாங்க, உங்கள் குழந்தைங்களோட வந்து ஸ்கூலை விசிட் பண்ணுங்கள். அட்மிஷன் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய சாய்ஸ். ஆனால் யூஏயில் இப்படி ஒரு ஸ்கூல் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கும் குழந்தைங்களுக்கு அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்குமே நீங்கள் அழகாக விசிட் பண்ணலாம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் இந்த வீடியோவுக்கு கீழே உங்களுக்கு கான்டாக்ட் டீட்டெயில், இமெயில் ஐடி, வெப்சைட் அப்படின்னு எல்லாமே உங்களுக்கு நான் கொடுக்குறேன். சிப்ளிங்ஸ்க்கு வந்துட்டு ஃபஸ்ட் இனிஷியல் பேமெண்ட்டில் வந்து 50% வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது. அது மட்டுமே இல்லாமல் சிப்ளிங்ஸ்க்கு வந்துட்டு நிறைய பெனிஃபிட்ஸ் எல்லாமே கூட இருக்குது. அதெல்லாம் நீங்கள் நேரில் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அஜ்மான்லேயே அவங்களுக்கு கிட்டத்தட்ட 3 பிரான்ச்சஸ் ஆஃப் ஸ்கூல்ஸ் இருக்குது. அண்ட் வெல் எஜுகேட்டட், வெல் எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஒரே இடத்துல வந்து சந்தோஷங்களை அள்ளித்தர அளவுக்கு வச்சுருக்காங்க. அண்ட் தட் இஸ் ஹேபிடேட் ஸ்கூல். மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். விசிட் பண்ணும்போது சாராவோட வீடியோ பார்த்தேன்னு மென்ஷன் பண்ணுங்கள் ஃபார் வெரி ஸ்பெஷல் கேர். தேங்க்யூ.